அனைவருக்கும் வணக்கம். குரட்டை ஏன் வருதுன்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த குரட்டை யாருக்கெல்லாம் அதிகமாக வருது, அது வரனால என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன். குரட்டை ஜென்ரலாகவே ஜென்ஸுக்கு அதிகமாக இருக்குது லேடிஸை விட. அதுலேயும் எஸ்பெஷலி குண்டாக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த சதைகளோட தளர்வு நிலை வந்து அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. அதனால உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு குரட்டை அதிகமாக வருது. அப்புறம் ஜெனட்டிக்காகவே மரபணுலையே சில பேருக்கு பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாருக்கும் குரட்டை இருக்கும்போது அவங்களுக்கும் ஈவன் ஒல்லியாக இருந்தாலும் குரட்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த குரட்டை உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே ரொம்ப சத்தமாக குரட்டை உள்ளவங்களுக்கு அந்த தொண்டை வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ பேசும்போது ஒரு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் இருக்காது, ரெஃப்ரெஷிங்காக இல்லை, நம்ம திருப்பி தூங்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வரலாம். டே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும். எந்த வேலையுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக செய்ய முடியாத மாதிரி, கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாதிரி, ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் நல்ல தூக்கம் இல்லை, ஆக்சிஜன் நல்லா நம்ம பிரெயினுக்கு போகலை அப்படின்னா ஒரு இரிட்டேஷன் இருக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும். டே ஃபுல்லாக ரொம்ப எரிஞ்சு விழுவாங்க, கோவப்படுவாங்க. ஸோ அவங்களால அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க. ஈவன் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள குழந்தைங்க வந்து சேட்டை பண்ணுறதே தாங்கிக்க முடியாத அளவுக்கு அவங்கக்கிட்ட திட்டுறது, அடிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கூட இரிட்டேஷன் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபிசிக்கலாக நம்ம டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. இன்னும் பார்த்திங்கன்னா பிபி அதிகமாகிறது. பிபி பேஷண்ட்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குரட்டை இருக்கா, குண்டாக இருக்காங்களான்னு பார்த்திங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஆமாம் மேடம், நைட்டு வந்து குரட்டை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவங்களோட இரத்த அழுத்தம் அதிகமாகுது. இரத்த அழுத்தம் அதிகமாகறனால சொல்லவே வேண்டியதில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கவாத நோய் பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு 4லேருந்து 6 மணிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குது. இந்த குரட்டைனால நமக்கு இரத்த அழுத்தம் அதிகமாகுது. இரத்த அழுத்தம் அதிகமாகறனால வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால வர்ற வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மாரடைப்பு, பக்கவாத நோய் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக வரும்னு நான் சொல்லலை. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால உடல் பருமன் உள்ளவங்க குறைச்சிக்கணும். குரட்டை இருக்கா, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, குரட்டைக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னடா குரட்டை உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வந்துருமோ அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து ஒரு ரிஸ்க் கேட்டகரியை நம்ம குறைச்சிக்கிறதுக்காக இந்த பாயிண்ட்டை நான் வந்து உங்களுக்காக இன்சிஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுதாங்க இந்த குரட்டைனால வர்ற பிரச்சனைகள் வந்து இதெல்லாம் தான். இப்போ இந்த தூக்கத்தில் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. இதில் பார்த்திங்கன்னா குரட்டை வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த சத்தம் கொடுக்குறத அப்படியே டக்குன்னு நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் 6 செகண்ட்ஸ் கழிச்சு திருப்பி குரட்டை விட ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ அந்த கேப்பில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அவங்க ப்ரீத் இன்னும் பண்ணியிருக்க மாட்டாங்க, மூச்சை வெளியே விட்டுருக்க மாட்டாங்க, உள்ளேயும் இழுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் ஆக்சிஜன் டெலிவரி என்டையர் பாடிக்குமே கட் ஆகிற மாதிரி ஆகும். ஸோ அதனால என்னாகும், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும். அதனால குரட்டை மட்டும் இருக்கா இல்லை இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோமும் சேர்ந்து இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம் இல்லை, வெறும் குரட்டை அப்படின்னா அது வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்காது. இந்த இதுவும் சேர்ந்து இருக்கும்போது நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை வந்து உடனே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பார்க்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசுனது வந்து பெரியவங்களுக்காக சொன்னேன். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருந்தா அடினாய்டு சுரப்பி வந்து அந்த டான்சில் அடினாய்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்லார்ஜ் ஆகிருக்கும். அப்போ மட்டும் அந்த குழந்தைங்க குரட்டை விடும். இதெல்லாம் நம்ம வந்து பயந்துக்க தேவையில்லை. என்னடா இது குழந்தை குரட்டை விடுதே அப்படின்னு பயந்துக்க தேவையில்லை. ஸோ ஒரு பர்டிகுலர் பீரியட் இருந்துட்டு குரட்டை போயிடுச்சு அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குரட்டை கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்னா தான் நம்மளோட ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ குரட்டை வந்து விடுறதுல நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நம்ம பக்கத்தில் படுத்து தூங்குறவங்களுக்கும் பிரச்சனை தான். அதனால நம்மளோட லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், அவங்களுக்காகவாவது நம்ம இந்த குரட்டையை குறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். மூளை நரம்பியல் குறித்து மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரி என்ன மற்றும் மூளை எனும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் என்ற 2 புத்தகத்தின் வழியாக விரிவாக தெரிந்து கொள்ளலாம். புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.